Hare Krishna Prabhuji, audio video clear ka? Yes, Mataji. Okay, thank you Prabhuji. Hare Krishna, ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து டே 16 சாப்டர் 16 படிக்கலாம். அதுக்கு முன்னாடி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ISKCON மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டேட் இது. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேசதாரிணே कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. अध्यायम 16 தெய்வ அசுரம், தெய்வ குணங்கள் அசுர குணங்கள். ஓகே, தெய்வ அசுர சம்பத் விபாக யோகா, தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள், அதுல என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நேற்றுக்கு என்ன படிச்சோம்? சாப்டர் 15ல என்ன படிச்சோங்கிறது ஒரு ரீகேப் கொடுத்துடலாம். உலக வாழ்க்கையிலிருந்து பிரிந்து செல்லும் பாதை தெய்வீக நாட்டத்திற்கான பாதை. ஆலமரம் தலைகீழாக உள்ளது, வேர்கள் மேல் நோக்கி இருக்கின்றன. இந்த மரத்தை அறிந்தவன் வேதத்தை அறிந்தவன். ஆற்றங்கரையில் மரத்தின் பிம்பம், இலைகள், கிளைகள் கீழே. ஆன்மீக உலகத்தில் எல்லாம் சரியாக இருக்கும், நிழல் தான் இங்கு இருக்கும் அப்படின்ட்டு நேற்றுக்கு பார்த்தோம். நேற்றுக்கு அந்த டீட்டெயில் ஆலமரத்தை வச்சு நமக்கு எது பௌதிக உலகம், எது ஆன்மீக உலகம், எது நிரந்தரமா இருக்கும், எது வந்து நம்ம மாயையில வாழ்ந்துருக்கோங்கிறத எல்லாத்தையும் நேற்றுக்கு விவரமா படித்தோம். இன்னைக்கு வந்து சாப்டர் 16 பார்க்கலாம். அது அத்தியாயம் 16 பார்க்கலாம். அதுக்கு வந்து அசுர குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் மனம் போனபடி வாழ்ந்து கீழ்நிலை பிரிவியையும் பௌதிக பந்தத்தையும் பிரிக்கிறார்கள். ஆனால் தெய்வீக குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் அதிகார தன்மையை ஏற்று வரையறுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து படிப்படியாக ஆன்மீக பக்குவத்தை அடைகிறார்கள். இந்த சாப்டர்ல தெய்வ குணம் படைச்சவாள்லாம் எப்படி, தெய்வ குணத்தை உடையவர்கள்லாம் எப்படி இதுங்கிற அசுர குணம் இருக்கவாள்லாம் எப்படி கஷ்டப்படுறாங்க. அசுர குணங்கள்லாம் என்ன பண்ணுவா? அவளுக்கு மறுபெருமை ஒண்ணும், பகவானை நம்புறது இல்லை, எல்லாத்தையும் எல்லாம் மூட நம்பிக்கையிலேயே மூடகத்திலேயே மூடத்தரத்துல முட்டாள்களான காரியங்களை செஞ்சுட்டு அந்த மாதிரி அவள் வாழ்ந்துருக்கா இல்லையா? மனம் போனபடி வாழ்ந்துட்டு மறுபிறப்பு நிச்சயமா இருக்கு அவளுக்கும். அவளுக்கு நிச்சயமா இருக்குன்னா கீழ்நிலை பிரிவுகள் தான் பிறப்பா அசுரர்கள். ஓகே, ஸோ இது வந்து ஆல் க்ளோரிஸ் டு டிசிப்ளிக் சக்சேஷன். நம்ம வந்து குருசீர பரம்பரை அதுதான் நம்ம படிக்கணும். இது கூடன்னு சொன்னோம். குருசீர பரம்பரையில 31வது ஆச்சாரியார் தான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமியார். அதுதான் நம்ம ஸ்ரீலா பிரபுபாதா 32வது ஆச்சாரியார். நமக்கு பகவத்கீதை உண்மை உருவில் புஸ்தம் வேதி எல்லாம் நமக்கு இது மாதிரி இஸ்கானுடைய ஃபவுண்டராகவும் இருக்கிற அவர் தான். ஓகே, 32வது. 31 தான் அவருக்கு குரு. ஸோ இது வந்து குருசீர பரம்பரை எங்கேருந்து ஆரம்பிச்சது, அது 32வது வரைக்கும் உங்களுக்கு பிக்சர்ல போட்டு காமிச்சிருக்கேன். இது வந்து நம்ம இஸ்கான் மங்களூர்ல இஸ்கான்ல மொத்தமாவே ஃபாலோ பண்றது எப்படி, 4 விதமான இதுகள் பரம்பரை. அதுல பிரம்ம மாத்திய கௌடிய சம்பிரதாயம் நம்ம ஃபாலோ பண்றோம். ஸோ இந்த சாப்டர் கொஞ்சம் சின்ன சாப்டர் தான், 24 ஸ்லோகம் தான். அதுல தேவம் மற்றும் அசுர சுபாவங்கள் என்னங்கிறது 1லேருந்து 6 வரைக்கும் பார்க்கலாம். அசுர குணம்ங்கிறது 7லேருந்து 18 வரைக்கும் பார்க்க போறோம். அசுர சுபாவங்களின் விளைவுகள், முன்னேற்றம் அல்லது கீழ்ச்சிறது ஆகியவை தேர்வுகள் எப்படி தேர்ந்தெடுத்தது 19லேருந்து 24 ஸ்லோகம். ஓகே,
ஸோ தெய்வீக குணங்கள் அது என்னென்ன 1வது ஸ்லோகத்திலேருந்து 3வது ஸ்லோகம் வரைக்கும் தெய்வீக குணங்கள் 26 தெய்வீக குணங்கள் இருக்கு. அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றுக்குதல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், அதாவது மார்தவம், அடாவடி போக்கு இல்லாமை, வெட்கம், தன்னை புகழ்வதற்கு வெட்கப்படுறது, மன உறுதி, வீரம், துணிவு, தேஜஸ், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். இத்தனையும் இந்த 26 குணங்களும் தெய்வீக குணங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ அந்த 16வது சாப்டர்ல 1, 2, 3வது ஸ்லோகங்கள் இதை பத்தி தான் சொல்றது. ஸோ இப்போ படித்தோம் இல்லையா, அதே தான். அச்சமின்மை, தன் நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்தல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், இதெல்லாம் இந்த மாதிரி 26 குணங்கள் தெய்வீக குணங்கள், தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதனை சார்ந்தவை. ஸோ இது நரகத்திற்கான ராஜபாதையை காமிக்கிற ஸ்லோகம் இது. 16.4 தம்போ தர்போ அபிமானுஷ்ச क्रोधः पारुष्यम् एव च अज्ञानं चाभिजातस्य பார்த்த சம்பதம் ஆசுரீம். ரித்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடைய குணங்களாகும். முதல் 3 ஸ்லோகம் தெய்வீக குணங்கள் பார்த்தோம். இந்த அந்த 26 தெய்வீக குணங்களையும் அதில் இருக்கு. இதுல 4வதுல இருந்து உங்களுக்கு அசுர குணத்தை பார்த்தோம். தம்போ தர்போ அபிமானஸ்ச क्रोधः பாருஷ்யம் ஏவச்ச, அதாவது அகந்தை, வீண் அபிமானம், கோபம், இதெல்லாம் அசுரர்களுடைய இயல்புகளாகும். அறியாமையாட்டம், கொடூரம், இதெல்லாம். இந்த ஸ்லோகத்தில் நரகத்திற்கான ராஜபாதை விவரிக்கப்பட்டுள்ளது. கொள்கைகளை பின்பற்றாவிடனும் ஆன்மீக ஞானத்தில் முன்னேற்றம் பெறுவதாகவும் தர்மத்தை பின்பற்றுவதாகவும் அசுரர்கள் வெறும் படம் காட்டுகிறார்கள். பகவானுக்கிட்ட இதுங்காம ஆன்மீகத்துல வராம அவ என்ன பண்ணுவா, நிறைய சேரிட்டி பண்றேன், இதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரிட்டி எல்லாம் பண்றவாள்லாம் அவ ஜஸ்ட் ஷோ ஆஃப் தான் பண்ணிட்டு இருக்கா. ஓகே, ஓரளவு கல்வியும் மிகுந்த செல்வத்தையும் அடைந்து விட்டால் அவர்கள் எப்போதும் கர்வத்துடனும் அகந்தியுடனும் இருப்பர். பெருமை, ஆணவம், கர்வம், கோபம், அறியாமை அசுர இயல்புடைய குணங்களாகும். ஓகே, அவ கொஞ்சம் போல கல்வி படிச்சுட்டோம், கிடைச்சிட்டு கையில கொஞ்சம் பணம் வந்துடுது. அதாவது சில பேர் ரொம்ப ஏழையா இருப்பா. அப்புறம் நம்ம தமிழ்லயே நிறைய பார்த்துருக்கோம். நம்ம கொஞ்சம் ஏழையா இருக்கிற வாழ்க்கை கொஞ்சம் அந்த குழந்தையெல்லாம் சம்பாதிச்சுட்டு கொஞ்சம் பணம் வந்துட்டுன்னு வச்சுங்களேன், அவளுக்கு என்ன பண்றோன்னே புரியாது. ரொம்ப அகந்தி ஆயிடுவா, மற்றவாளோடலாம் பேச மாட்டா. அதுக்கு தான் தமிழ் புது பணக்காரர்கள் சொல்லுவோம். அது புதுசா பணக்காரவா, அதான் பணம் உங்கள்கிட்ட பரம்பரையா இருந்துச்சுனாக்க அவ எப்போதுமே ஒரு ஒரே லெவல்ல இருப்பா. இவ புதுசா வந்திருக்கிறதுனால அவளுக்கு என்ன பண்றதுனே தெரியாது. அகந்தை, வீண் கர்வம், அகங்காரம் எல்லாமே இருக்கும் அவள்கிட்ட. ஓகே, அந்த மாதிரி இருக்கக்கூடாது நியாயமா. ஓகே, மகாராஜா இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வேணும்னா யாரை சொல்லலாம்? யாருக்காவது தெரியுமா? நம்ம கிட்ட அகந்தே அகங்க பணம் வந்துருச்சுன்னா புது பணக்காரர்களுக்கு அந்த இருக்கும்ல, மொத்தமா ஆசுரியம் அசுர குணங்கள் இருக்குது. அகந்தை, வீண் கர்வம், நான் அப்படின்னு நினைச்சிருந்து மற்றவாள்லாம் நமக்கு சம்மந்தமே இல்லை, அவள்லாம் ரொம்ப எல்லா விதத்துலயும் அறிவிலேருந்து எல்லாமே அவளுக்கெல்லாம் குறைச்சல் அப்படின்னு தன்னை பத்தியே நினைச்சிட்டு இருக்கா இல்லையா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு கதை தெரியுமா? ஓகே, தெரியட்ட நானே சொல்றேன், கேளுங்கோ. மகாராஜா தக்ஷ் பிரஜாபதிங்கிறது யாரு? பெருமை, ஆணவம், கோபம், கடுமை, இதெல்லாம் அறியாமை, இதெல்லாம் அவருக்கு அவருடைய கூட இருந்த குணங்கள், அசுர குணங்கள். சிவனை யாகத்துக்கு அழைக்கவில்லை. சிவன்கிறது யாரு? சிவன் அண்ட் பார்வதி பார்வதி அவருடைய பொண்ணு, சிவன் அவருடைய மாப்பிள்ளை. அவருடைய யாகம் பண்ணார்.
அந்த யாகத்துக்கு அவ 2 பேரையும் கூப்பிடல. யாரு? தக்ஷ பிரஜாபதி. அவளுக்கு கூப்பிடலன்னு இவர் எப்படி போவார்? அடுத்த நாளைக்கு பொண்ணு கேட்குறேன், எங்க அப்பா பண்றாள் யாகத்துக்கு, ஏன் நம்மளாம் கிளம்பல, என்ன ஏன் சொல்லலை கிளம்புன்னு, நம்மளாம் போயிட்டு வரல எங்க அப்பா பண்ற யாகத்துக்கு. உங்க அப்பா பண்ற யாகத்துக்கு நீ மட்டும் ஒன்னா போய்க்கோ, என்ன பண்ணிக்கோ, என்ன கூப்பிடல, மாப்பிள்ளையை கூப்பிடலன்னா நான் எப்படி வருவேன்றதுக்கு நான் வரல அப்படின்றார் அவர். அவர் வரலன்னு சொன்ன உடனே அப்புறம் பொண்ணு வந்து எங்க அப்பா தானே, பரவாயில்ல கூப்பிடலாட்டா பரவாயில்ல, நான் போய் பார்த்துட்டு வரேன் எங்க அப்பா என்ன பண்றான்னு அப்படின்ட்டு அங்க போறேன். அங்க போன உடனே அவ அப்பா வந்து அவளை கண்டுக்கவே இல்லை. மாப்பிள்ளை எங்க கேட்கல அவரு, இவளையும் கண்டுக்கல. கண்டுக்காம அப்படியே அவளை விட்டுட்டாரு, பேசாம இருந்தார். அவளுக்கு ஒரே கோபம் வந்தது. இந்த மாதிரி அவர்கிட்ட பேசாம ஒதுக்கி ஒதுக்கி நின்றுட்டார். அவளுக்கு ஒரே கோபம் வந்துருச்சு. கோபம் வந்துட்டு அவள் தண்ணி எரிச்சுக்கிறச்சே அப்போ வந்து சிவனுக்கு அது தெரிஞ்சு அங்கேருந்து வந்துட்டு அவ அப்பாவுக்கு வந்து கோபத்தில வந்து அவர் என்ன பண்றாரு, அவருக்கு ஆட்டு முகம் கொடுத்தார். அந்த கதை சொல்றேன் இப்போதான். அதுதான் கதை. அதாவது அகந்தை வீண் கௌரவம், அனாவசியமா கர்வம் வச்சிருந்து பண்றதெல்லாம் இது மாதிரி போய் முடியும். மகாராஜா தட்சிங்கிறது பிரம்மாவின் பிள்ளை, நாரதரின் பிரதர், நாரதருடைய பிரதர் அவர். பியோர் டிவோட்டி, பக்தி உள்ளவர். கோபம், கடுமை, அறியாமை இருந்தது. சிவாவின் மாமனார் அவர். மகள் சதி. தக்ஷ பிரஜாபதி தக்ஷ ராஜா யாகம் பண்ணினார். சிவன் சதி யாரையும் கூப்பிடவில்லை. சதி அப்பா யாகத்திற்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சண்டை போட்டாள். அவமரியாதை, அங்க போனவன் அப்பாட்ட போய் சண்டை போட்டாள், அவமரியாதை பண்ணினார். அதனால் அவள் தன்னை எரித்து கொண்டாள். சிவன் 2 அசுரர்களை அனுப்பி கொல்ல பார்த்தார். தக்ஷி மட்டி போட்டுக்கொண்டு தலை வணங்கினார். சிவன் அவருக்கு ஆட்டு முகம் கொடுத்தார். அதற்கு பிறகு தக்ஷி சரியான பாதையில் நடந்து கொண்டார் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. இது நல்லா டீட்டெயிலா படிக்கணும். ஓகே, அது வரைக்கும் அவர் மாப்பிள்ளையும் மதிக்கல, தாம் அகங்காரத்தோட அவர் அகந்தை, வீண் அபிமானம் இதெல்லாம் வச்சிருந்து இருந்தார். அதுக்கப்புறம் மாப்பிள்ளைய வந்து என்ன பண்ணார், 2 பேரும் அசுரர்கள் அனுப்பிச்சு அவர் தலையை வெட்டி போட்ட சொன்னார். அதை வெட்டி விட்டு அதுக்கு பதிலாக ஆட்டு முகம், ஏன்னா மனுஷ முகம் வச்சாக்க நீ திமிருத்தனமா இருக்கே, உனக்கு ஆட்டு முகமே விட்டுருன்னுட்டு சிவன் அப்படி பண்ணி விட்டார் அவருக்கு, தக்ஷ பிரஜாபதிக்கு. दैवी संबत विमोक्षाय निबंधाया सूरी मदा मा शुसक संबदम दैवी அபிஜாத்தோசி பாண்டவ. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டவின் மைந்தனே, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஓகே, அர்ஜுனன் அசுர குணங்களுடன் பிறக்கவில்லை இல்லையா? அசுரன் வந்து அர்ஜுனன் வந்து எந்த குணத்தோட பிறந்திருக்கான்? அவன் வாரியர். ஆனா அவன்கிட்ட என்ன குணம் இருக்கு? நல்ல தெய்வீக குணங்கள்லாம், எல்லா குணங்களும் இருக்கு. அதனால அர்ஜுனன் அசுர குணங்களில் பிறக்கவில்லை என்று கூறி பகவான் அவனை உற்சாகப்படுத்துகிறார். அவன் போரின் நன்மை தீமைகளை கருத்தில் கொள்வதால் அவனது ஈடுபாடு அசுரத்தனம் அல்ல. மதிக்கத்தக்கவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியோர் கொல்லப்பட வேண்டுமா இல்லையா என்பதை அவன் கருத்தில் கொண்டான். இதிலிருந்து கோபம், வீண் அபிமானம் கொடூரத்தின் ஆதிக்கத்தின் கீழ் செயல்படவில்லை என்று தெரிகிறது. சத்திரியனுக்கு எதிரியின் மீது அம்புகளை எய்துதல் தெய்வீக தன்மையாக கருதப்படுகிறது. கடமையிலிருந்து விலகுதல் அசுர தன்மையாகும். ஒருத்தருக்கும் ஒரு கடமையை கொடுத்துருக்கு இல்லையா? அந்த கடமையிலேருந்து மீறினாத்தான் அசுரத்தன்மை, இல்லைன்னா தெய்வீகத்தன்மை. சத்திரியனாக போர் புரியணும். அந்த போர் புரியாத நீ வந்து வேண்டாம் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொன்னா தான் அசுரத்தன்மை. நீ போர் புரியுறது உன்னுடைய தொழில், குலதர்ம தொழில், உனக்கு பகவான் விதிக்கப்பட்ட இது, அதை நீ பண்ணணும். பண்ணினா நீ தெய்வீகத்தன்மையோட இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற. ஸோ இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஓகே, தெய்வீ சம்பத். ஸோ பௌதிக பொருள்களில் இயற்கை உடனான தொடர்பு நமது குணங்களை நிர்ணயிக்கும். அசாதாரணமானது பேரார்வமும் அறியாமையும், அதாவது ரஜோ அண்ட் தமோ குணம். தெய்வீகமானது நற்குண வழிமுறைகள், பேரறிவு மற்றும் மகிழ்ச்சி. இதெல்லாம் என்னத்துக்கு? சத்துவ குணத்துக்கு. இயற்கையில இந்த மாதிரி இருக்கு. பிறப்புங்கிறது என்ன? சாஸ்திரங்களின்படி ஒரு குழந்தை ஆன்மீக குழந்தையாக சூழலில் உருவாக்க வேண்டும். அம்மா வயிற்றுல இருக்கும் போதே பிரகலாத் மகராஜ் அந்த ஆன்மீக சூழலையே அந்த இதுலயே
இவர் தான் பகவான் தான், விஷ்ணு தான் கடவுள் அப்படின்னு அவனுக்கு நாரதர் உபதேசித்தார் அம்மா வயசுல. அப்பையிலேருந்தே அவருக்கு ஆன்மீகத்துல நாட்டம் வந்தாச்சு. அதனால பிறந்த குழந்தைகள் 1 வயசு 2 வயசுலேருந்தே ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த குழந்தை ஆன்மீக சூழலில் உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கிச்சுன்னா அது வந்து பிறப்புலேருந்தே அந்த மாதிரி ஆச்சுன்னா அது வந்து தெய்வீக குணங்களை கண்டிப்பா நிச்சயமா இருக்கும். பயிற்சி பிறக்கடிச்சு சாதாரணமா பிறந்துட்டோம், நமக்கு இயற்கையிலையும் நமக்கு இதெல்லாம் இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்? ஜடப்பொருட்களின் நிலைமை பரிதாபத்திற்குரியதாக இருந்தாலும் பயிற்சியால் படிப்படியாக ஆழ்நிலை உணர்வில் உச்சத்தை அடைய முடியும். பயிற்சி தினைக்கும் உட்காந்து பிராக்டிஸ் பண்ணணும். இப்போ 2 ரவுண்டு சாண்ட் பண்ண சொல்றேன், அதை 6 ரவுண்டு ஆக்கி 10 ரவுண்டு ஆக்கி 16 ரவுண்டு வாங்கும். சாண்டிங் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்ல. அதனுடைய எஃபெக்ட் வந்து பண்றவாளுக்கு தான் தெரியும். பண்ணி பாருங்கோ, அப்புறமா சொல்லுங்க. ஓகேயா? அதனால அதை பண்ணி அதுலேருந்து நம்ம பிறப்புலையும் நம்ம அந்த மாதிரி நமக்கு ஃபேமிலி பேக்ரவுண்டு வேத சாஸ்திரங்களின் படி ஆன்மீகத்தில் நம்மளை வளர்க்கல, இயற்கையாகவும் நமக்கு வரல அப்படின்னா என்ன பண்ணணும்? பயிற்சி, ப்ராக்டிஸ் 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 டில் த கோல் இஸ் ரீச் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா தமிழ்ல. இது இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்ப் இருக்கு, ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் டில் த கோல் இஸ் ரீச். அது மாதிரி நம்ம அந்த கோல் வந்து நம்மளோட கோல் என்ன? பக்தி யோகாவோட கடைசி இதுக்கு போய் பகவான் கிட்டக்கு அடையிறது தான். கனெக்டிங் டு காட் தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். அதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணா எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, துலுக்காலா இருந்தாலும் சரி, கிறிஸ்டியனா இருந்தாலும் சரி, பிராமினா இருந்தாலும் சரி, எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, பிராமின் நான் பிராமின் யாரா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பயிற்சி இருந்தாக்க பகவானை அடைய முடியும். ஸோ பிறப்பு, இயற்கை, பிறப்பு, பயிற்சி, இது 3 இம்பார்ட்டன்ட். பிரித்தாவின் மைந்தனி, இந்த உலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்களை 2 வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடந்து கேட்பாயாக. முதல் 3 சாப்டர்ல 26 தெய்வீக குணங்கள்னு அதை பத்தி டீட்டெயில படிச்சாச்சு. இப்போ வந்து அசுர குணங்கள் பார்க்கணும். கட்டுண்ட உயிர்வாழிகளின் இந்த உலகில் 2 பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளனர். தெய்வீக குணங்களை விடவும் பிறந்தவர்கள் ஒழுக்கமான வாழ்வை பின்பற்றுகிறார்கள். சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள ஒழுக்க நீர்களை பின்பற்றாமல் தனது மனம் போன போக்கில் இயங்குபவர்கள் அசுரத்தன்மையுடையவர்கள் என காணப்படுகிறார். அசுரத்தன்மையுடையவர்கள் என்ன பண்ணுவா? என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தியோ வாய்மையோ அவர்களிடம் காணப்படுவதில்லை. இந்த உலகம் மாய கற்பனையின் ஒரு தோற்றம் என்றும் காரணமும் விளைவும் இல்லாத, ஆள்பவர் இல்லாத மற்றும் நோக்கம் இல்லாத இது உண்மையானது அல்ல என்றும் அசுரத்தன்மையை முடிவு செய்கிறார்கள். அசுரத்தன்மையில் இருக்கவெல்லாம் எப்போதுமே இந்த இடத்துல பக்கத்துல இருக்க பிக்சர் என்ன? டெம்பரரி சந்தோஷத்துக்கு தான், தற்காலிகமா இந்த மாதிரி குடியை குடிச்சிட்டு தற்காலிக சந்தோஷத்துக்கு எல்லாருமே சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து குடிச்சுட்டு இருக்கா. அதை குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் 1/2 மணி நேரம் அவளோட உட்காந்து பேசிட்டு இருப்பா. அதுக்கப்புறமா ரோடுக்கு வந்தாச்சுன்னா ரோட்ல கீழே விழுவா, வீட்டுக்கு போவா, காரை ஓட்ட முடியாது, போலீஸ்காரன் பிடிச்சிட்டு போவான். எத்தனை அவஸ்தைப்பட்டு வீட்டுக்கு வந்தா வீட்டுல அம்மா அப்பா திட்டுவா, இல்லைன்னா ஒய்ஃப் இருந்தா ஒய்ஃப் திட்டுவா. இதெல்லாத்தையும் தாங்கிட்டு அப்படியும் வந்து அப்படியான தூங்கணும். 12 மணிக்கு எழுந்துக்கிறது எல்லாம் சமூக குணத்துக்காக பண்றது. இதெல்லாம் அசுர இயல்புகள் இருக்கவாளுக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி பண்றதுல என்னன்னாக்க நமக்கு வந்து அடுத்த பிறப்புங்கிறது நிச்சயம். அடுத்த பிறப்புன்னா என்ன? எங்க போய் பிறக்க போறோம்? கீழ்நிலையில தான் பிறப்போம். மிருகங்களாத்தான் பிறப்போம். அசுர குணங்கள் இருந்தா மிருகங்களாத்தான் நம்ம பிறப்போம். இந்த மனுஷ ஜென்மம் கிடைக்காது. கிடைச்சிருக்கிற அரிய வாய்ப்பான மனுஷ ஜென்மத்தை நம்ம உபயோகப்படுத்தி தெய்வீகத்துல நாட்டம் பண்ணணும் அப்படின்னு அது நமக்கு வந்து இந்த லேட்டா கத்துட்டா கூட நம்ம குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்து நம்ம சொல்லி தரணும். ஓகேயா? அசத்தியம் அப்பிரதிஷ்டம் தே ஜகதாஹூர் அனீஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் கிம் அந்யத் காமஹைதுகம். அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகிறார்கள். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்லுகிறார்கள். அசுரர்கள் என்ன சொல்லுவார்? இந்த பௌதிக ஜடவியத்துல அவளுக்கு வந்து ஆசைகள் தான் ஜாஸ்தி. ஆசைகள், காமம் 2 தான் இம்பார்ட்டன்ட் அவளுக்கு. அசுரர்களின் காமம் என்றுமே அவளுக்கு திருப்தி அடைவது இல்லை. நிரந்தரமற்ற விஷயங்களே இருப்பதால்
அவர்கள் எப்போதும் ஏக்கம் நிறைந்தவர்களாக உள்ளனர். அசுர மக்கள் மது, மங்கை, சூது, மாமிச உணவு ஆகியவற்றால் மட்டுமே கவரப்படுகிறார்கள். அசுர குணத்தில் இருக்கிறவெல்லாம் எந்த கவரப்படுகிறார்கள்? மது, மங்கை, சூது, மாமிச உணவு. மதுனா குடி, ஓகே. மங்கைனாக்க மனைவியோட இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள உறவு. அதுக்கு ஒன்றும் இது கிடையாது. அதுக்கும் மேல அதிகப்படியா வெளியில எல்லாம் ஊர் சுத்திட்டு மற்ற மகைகளோட மற்ற பெண்களோட ஊர் சுத்துறதெல்லாம் அதெல்லாம் அசுர குணங்கள் உடையவர்கள். சூது, கேம்பிளிங், அதாவது சூதாட்டம் ஆடிட்டு அந்த பணத்தை இழந்துட்டு, இருக்கிற பைசா கையில கொஞ்சம் பணம் இருக்கும், அந்த பணத்தையும் இழந்துட்டு எத்தனை பேர் நிற்கிறா ஏழைகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது ஏழைகளாகிறதுக்கு காரணம் என்ன? அந்த சூதுல போய் மாட்டிட்டு, கேம்பிளிங்ல. அப்புறம் மாமிச உணவு, நான்வெஜ் சாப்பிட்றது முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ட்ரை டு அவாய்ட் பண்ணணும். அதை இப்போ அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா போக போக சாண்டிங்கை முதல்ல பண்ணுங்க 16 ரவுண்ட், அப்புறமா அது ஆட்டோமேட்டிக்கா ஒன்னொன்னா நிறுத்திக்கலாம். ஓகே. சாப்பிட்ற வேலை பற்றி பேசுறேன். மாமிச உணவுங்கிறது என்னன்னாக்க, அது நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன் கிளாஸ்ல, உங்களுக்கு ஒவ்வொருத்தருடைய இதயத்திலும் ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கிறார் இல்லையா? நம்மளுடைய ஆத்மா ஒரு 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 ஆடோ ஒரு மாடு எதையாவது ஒரு கொன்றோம்னு வச்சுக்கோ. அப்ப கொல்லும் போது என்ன ஆகும்? அதுக்கும் உயிர் இருக்கு. அதுக்கு உயிருக்கு யார் இருக்கா? அதனோட ஆத்மா இருக்கு. கூடவே யார் இருக்கா? பரமாத்மா இருக்கா. அந்த நம்ம பரமாத்மாவை கொல்றோம் அப்படிங்கிறது நமக்கு மனசுல வந்ததுன்னா நம்ம போய் அதை கொல்ல மாட்டோம். புரியுதா? அதனால்தான் அந்த பசுவதையே எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணணும், பசுவை வதைக்க கூடாது அப்படின்ட்டு அது அந்த அந்த இதை நிறையவே சொல்லி தந்துருக்கா. இது நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கத்துணுவாங்க, அவசரப்பட வேண்டாம். இதுக்காக இந்த 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ்ல மது, மங்கை, சூது, மாமிச உணவு ஆகியவை மட்டுமே கவர அதுலதான் கவரப்படுவார் அசுர மக்கள். அதுல இருந்து அவாய்ட் பண்ணிட்டு வந்தா தான் நம்ம தெய்வீகத்துல நாட்டம் செலுத்த முடியும். ஓகே. இத்தகைய முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இந்த மாதிரி அறிவில்லாதவர்கள்லாம் இருக்காதுச்சுங்க. அந்த கன்சி அழிச்சுடுவோமா, இந்த கன்சி அழிச்சுடுவோமா, அந்த வீட்டை எரிச்சு போடுவோமா, அந்த பில்டிங்கை எரிச்சு போடுவோமா, அந்த ஃபேக்டரி அவன் சம்பளத்தை ஒழுங்கா தரலாம், ஃபேக்டரி எரிச்சு விடலாம், அப்படின்லாம் பண்றா இல்லையா? இதெல்லாம் அசுரத்தன்மை உள்ளவர்கள். உலகத்தை மொத்தமா அழிக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணி மிசைல் எல்லாம் விட்டு எல்லாம் பண்ணியிருந்தார்கள். அதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவ அசுர குணங்கள், கொடூரமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். ஏன் அதுக்கு காரணம் என்ன? சாப்பாடு சரியில்லை. மாமிச உணவுலாம் கன்னட மாமிச உணவுலாம் சாப்பிட்றா. அதெல்லாம் அது மாதிரி அசுர இயல்புகளுக்கு கொண்டு போய் சேர்த்து விடுது. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தியடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தில் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகிறார்கள். ஓகே. இல்லிசிட் செக்ஸ், அதே தான் இங்க படம் போட்டிருக்குது. என்ன 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ். இல்லிசிட் செக்ஸ், அதாவது மது, மங்கைன்னு சொல்றது. அடுத்தது இங்க இன்டாக்சிகேஷன் மது, அப்புறம் இல்லிசிட் செக்ஸ் மங்கை, கேம்பிளிங் சூதாட்டம், மீட் ஈட்டிங் மாமிச உணவு. இதுதான் 4 என்னது ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். அதை ஃபாலோ பண்ணாலே போறோம். அசுர குணத்திலிருந்து நம்ம முதல் மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வது என்று அவர்கள் நம்புகிறார்கள். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையில் உள்ள அவர்களது கவலைகள் அடக்க முடியாதவை ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாய வழிகளில் செல்வத்தை சேர்க்கிறார்கள். காமம், ஆசை, எது எடுத்தாலும் ஆசை. வீடு வாங்கலாமா ஆசை, ஒரு வீடு போறது, 2 வீடு போறது, 10 வீடு போடணும்னு ஆசைப்படும். ஒவ்வொருத்துக்கும் ஆசைப்படுது. அதுக்கு ஆசைக்கு காரணம் என்ன? மங்கை. வீட்டுல ஒரு ஒய்ஃபோட வீட்டுல இருந்தா பரவாயில்ல, ஊர் சுத்தத்துக்கெல்லாம் எல்லாத்துக்கும் பணம் வேண்டும். பண தேவைக்காக எல்லா பெண்கள்கிட்டையும் போகணும்னாக்க பணம் தேவை. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் தவிர்க்கிறது அவ்வளவு நல்லது. அதுக்காக போய் பணம் சம்பாதிச்சாதான் அந்த வீட்டையும் நம்ம சமாளிக்க முடியும். அதுக்காக அனாவசியமான அநியாய வழிகள்ல பணத்தை சம்பாதிக்க போயிடுறோம் இல்லையா? அந்த மாதிரி பண்ணாம செல்வத்தை அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேர்க்கிறார்கள். அது இந்த காமம் எப்போ நிறைவேறலையோ, அவ நினைச்ச ஆசை நிறைவேறலைன்னா ஒரே வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை, பூசல், கோபம் அந்த மாதிரி இருந்துடும். அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி
நல்ல வழிக்கு கொண்டு வரணுங்கிறது அவளுக்கு புரிய மாட்டேங்கிறது. அந்த காமத்தை ஆசையிலேருந்து மெதுவா விடுதலை பண்ணினாக்க அவளுக்கு நல்லது. அது பண்ண மாட்டேங்கிறோம். குடியே அதே மாதிரி மங்கை மட்டும் இல்லை, குடியும் அதே மாதிரிதான். குடிக்காதே சொன்னா வீட்டுல சண்டை வரும். அந்த சண்டையிலேருந்து அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. நல்லது இல்லைங்கிறதுனால தானே சொல்றா, அதை பண்ணாம இருப்போமே அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. அது சொன்னாலும் கேட்டுக்க மாட்டா. அதனால இந்த காமம் என்ன ஆகுதா, ஒரு இதுல ஆசை இருந்ததுன்னா அது நடக்க முடியலனாக்க கோபம் வந்து. ஓகே. ஸோ இது இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா நம்ம அனலைஸ் பண்ணி எது நல்லது எது கெட்டதுங்கிறத நம்ம தான் பார்க்கணும். அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகிறான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன், என்கிட்ட நிறைய சொத்து இருக்கு, நான் இதை மல்டிப்ளை எப்படியே ஈஸியா மல்டிப்ளை பண்ண முடியும், என்னால நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சுக்கிறான் அசுரத்தன்மையோட. தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் மேல் மேலும் பெருகும். என்னுடைய எதிரி அவனை நான் கொன்று விட்டேன், அவன் என்னுடைய எதிரி, அவனை பற்றி கொன்னுட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவான் அப்படின்னு அசுரக்காரன் நினைச்சுப்பான். நானே எல்லாவற்றையும் இறைவன், நானே அனுபவிப்பாளர், நானே பக்குவமானவனும் பலம் முடியவனும் மகிழ்ச்சியானவனும் அப்படின்னு சந்தோஷமா நினைச்சுக்கிறான். எல்லாம் டெம்பரரின்னு தெரியல அவனுக்கு. அடுத்த ஜென்மம் கீழ்பிறவியா தான் பிறக்க போறோங்கிறதும் தெரியல. செல்வாக்கு மிக்க உறவினர்களால் குழப்பப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே என்னை போன்று சக்தி உடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் தான் எல்லாத்துக்கும், நான் தான் செல்வந்தன், நான் தான் அப்படின்னு நினைச்சுக்கலாம். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். ஓகே, யாகம் பண்றேன், தானம் கொடுக்குறேன், எல்லாம் பண்ணுவேன், ரஜகுணத்துக்காரெல்லாம் பண்றான்னு சொன்னேன் இல்லையா? ஆனா அவ ரஜகுணத்துக்காரெல்லாம் பண்ணுச்சு, அசுர இயல்பு இல்லாம தெய்வீக குணங்களும் அவள்கிட்ட இருக்கும். தானம் கொடுக்குறச்சே இவா இது முழுக்க முழுக்க இதெல்லாம் அசுர குணங்கள் இங்க நம்ம சொல்றது படிக்கிறது. பொறாமையுடன் கருணை இன்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன். அசுரத்தன்மையுடைய நபர் சாஸ்திரங்களின் நம்பிக்கை கொள்வதில்லை. தற்போதைய வாழ்வு அடுத்த வாழ்விற்கு தயார் செய்வதற்கு என்பதை அவர்கள் அறியவில்லை. இப்ப நம்ம இந்த ஜென்மத்துல எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரிதான் நமக்கு அடுத்த ஜென்மம் அமையும். அடுத்த ஜென்மம் இல்லாம இருக்கணும்னா நம்ம பகவத்கீதை படிச்சுட்டு சாண்டிங் 16 ரவுண்ட்ஸ் பண்ணிட்டு கிருஷ்ணரை நம்ம நண்பனா முதல்ல ஏத்திட்டு அப்புறம் பக்தனாக ஆகி அப்புறம் பியூர் பக்தனா சுத்த பக்தனாக மாறணும். அது ஆயினா நமக்கு அடுத்த ஜென்மங்கிறது கிடையாது. ஓகே. ஆனா அது இல்லாத ஏதோ ஒரு ஜென்மம் அடுத்த ஜென்மம் நம்ம நல்ல கதைகள்லாம் பண்றோம் ஆன்மீகத்துல, இருந்தாலும் நம்மளால ஃபுல்லா போக முடியல அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல நல்ல அந்தணர்கள் வீட்டுல பிறப்போம், நல்ல செல்வந்தர்கள் வீட்டுல பிறந்து நிறைய இன்னும் நன்னா கற்றுன்னு கூடிய சீக்கிரம் கோலோக பிருந்தாவன் கிருஷ்ணரை அடைய முடியும். ஆசுரிம் யோனிம் ஆப்பன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாந்த்யதமாம் கதிம். குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினர்களில் மூழ்கின்றனர். இறைவன் கருணை நிறைந்தவர், ஆனால் அவர் அசுரர்களிடம் ஒருபோதும் கருணை காட்டுவது இல்லை. அசுரர்கள் படிப்படியாக நாய்கள் மற்றும் பன்றிகளின் நிலைக்கு மூழ்கி விடுவார் என்று வேதங்கள் கூறுகிறது. இது நம்ம இங்கே சொல்லல, நம்ம வேதங்கள்லாம் அப்படிதான் சொல்லியிருந்தது. ஓகே, அதே நிமிஷம் இந்த ஸ்லோகத்துக்கு உங்களுக்கு வேர்டு பை வேர்ட் மீனிங் சொல்லிடுறேன். ஏன்னா இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், அதுக்காக தான் இதுல. ஆசுரீம் அப்படின்னாக்க அசுரத்தனமான, யோனிம் இனங்கள், ஆப்பன்னா பெற்று, மூடா முட்டாள்கள், ஜன்மணி ஜன்மணி பிறவி பிறவியாக, மாம என்னை அப்ராமிய அடையாமல், ஏவ நிச்சயமாக, கௌந்தேய குந்தியின் மகனே, தத்தக அதன் பின் ஞாந்தி செல்கின்றனர், அதமாம் இழிவான கதிம் இலக்கு. ஓகே, இறைவன் கருணை நிறுவது என்பது அறிந்த விஷயம். ஆனால் அவர் அசுரர்களிடம் ஒருபோதும் கருணை காட்டுவதில்லை என்பதை நாம் இங்கு காண்கின்றோம். அதனால் இத்தகைய அசுரர்களிடையே பிறவிதோறும் வைக்கப்படுகின்றன என்றும்
பரமபுருஷனுடைய கருணையை பெறாமல் அவர்கள் மேன்மேலும் கீழ்நோக்கி செல்லும் இறுதியில் நாய்கள், பூனைகள், பன்றிகள் போன்ற உடல்களை அடைகின்றன என்றும் இங்கே மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இத்தகைய அசுரர்கள் தங்களது வாழ்வில் எந்த நிலையிலும் இறைவனின் கருணையை பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை என்பது தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இத்தகைய நபர்கள் படிப்படியாக இத்தகைய அசுரர்களிடம் இறைவன் கருணை காட்டுவதில் என்பதால் கடவுள் கருணை வாய்ந்தவர் என்றும் யாரும் விளம்பரப்படுத்தக்கூடாது என்றும் வாதம் எழலாம். இந்த வினாவிற்கு விடையாக பரமபுருஷருக்கு யார் மீதும் வெறுப்பு கிடையாது என்பதை நாம் வேதாந்த சூத்திரத்தில் காண்கிறோம். அசுரர்களை கீழான வாழ்விடங்களில் வைப்பதும் அவருடைய கருணையின் மற்றொரு உருவமே. சில சமயங்களில் அசுரர்கள் இறைவனால் கொல்லப்படுகின்றனர். இவ்வாறு கொல்லப்படுவதும் அவர்களுக்கு நன்மையே. ஏனெனில் முழுமுதற் கடவுளால் கொல்லப்படுபவர்கள் அனைவரும் முக்தி அடைகிறார்கள் என்பதை நாம் வேத இலக்கியங்களில் காண்கிறோம். பற்பல அசுரர்களின் வரலாற்றில் இத்தகைய சம்பவங்கள் நடந்துள்ளன. ராவணன், கம்சன் மற்றும் ஹிரண்யகசிபுவை கொல்வதற்காக இறைவனே பல்வேறு அவதாரங்களில் அவர்களின் முன்பு தோன்றினார். இவ்வாறு இறைவனால் கொல்லப்படும் அளவிற்கு அசுரர்கள் அதிர்ஷ்டம் பெற்றிருந்தால் அவரது கருணை அசுரர்களுக்கும் காட்டப்படுகிறது. ஓகே, அவர் அசுரர்களை எதுக்காக கொன்னார் அந்த இடத்துலங்கிறதையும் நமக்கு சேர்த்து படிக்கணும் கூடவே. அதை கொன்னுட்டு நல்லது என்ன ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்தவர்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் அப்படி கொள்றார் இல்லையா. ஹிரண்யகசிபுவை கொன்னார் அப்படின்னா அவரு கருணை வாய்ந்தவர், அவருக்கு அசுரர்கள்லாம் கொன்னுடுவோம் அப்படின்னா அதுக்கு எதுக்காக கொண்டாருன்னா பிரகலாதனை காப்பாத்துது. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கு. ஓகே, அவர் தன்னுடைய பக்தனை யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டார். அதுதான் அது முக்கியமான பாயிண்ட். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் சிறந்த தீர்வு என்ன? அசுரத்துல இருந்து நம்ம தெய்வீகத்துக்கு கம்ப்ளீட்டா மாறணும்னா ஜபம் பண்ணணும். பகவானுக்கு டெய்டி வர்ஷிப் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. பகவானுக்கு வீட்டில் விற்கிற உருவத்தை வச்சு அதுக்கு ஆரத்தி காமிச்சு அன்னைக்கு பத்திரம், புஷ்பம், பழம், தோயம் ஏதாவது ஒன்னையாவது வச்சு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை நம்ம சாப்பிடணும் பிரசாதமாக. அப்புறம் இங்க இந்த மாதிரி கிராண்டாவும் பிரசாதம் பண்ணி சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகே, இதெல்லாம் சிறந்த தீர்வு. ஸோ சத்தியயுகத்துல 1,01,728,000 அத்தனை வருஷம் குட் அண்ட் ஈவில், அதாவது பாவ செயல்கள், புண்ணிய செயல்கள் ஒவ்வொரு வெவ்வேறு கிரகங்கள்ல நடந்தது, டிஃப்ரெண்ட் கெலாக்சியில இருந்தது. திரேத்த யுகத்துல பார்த்தீங்கன்னாக்க 1,296,000 1,296,000 வருஷம். அதுல பாவங்கள் அண்ட் புண்ணியங்கள் வெவ்வேறு தேசங்கள்ல பார்த்தோம். அப்புறம் துவாபர யுகத்துல பார்த்தா 766,000 வருஷத்துக்கு முந்தி குட் அண்ட் ஈவில் வேர் இன் தி சேம் ஃபேமிலி, ஒரே குடும்பத்திலேயே அதை பார்த்தோம். என்னது தெய்வீக குணம் இருக்கும், சில பேர்ட்டு அசுரர் இருக்கும், சில பேர் பாவம் பண்றவாளா இருக்கும், சில பேர் நல்லது பண்றவாளா இருக்கும், விதமா இருக்கும். அதெல்லாம் ஒரே ஃபேமிலிலேயும் பார்க்க ஆரம்பிச்சோம். இந்த கலியுகத்துல என்ன பார்க்கறோம் நம்ம? குட்டு, நல்லது, கெட்டது எல்லாமே ஒரே மனுஷன்ட்டையே நம்ம பார்க்குறோம். அதான் கலியுகம் 432. இப்ப இன்னைக்கு நான் அசுர இயல்போடு இருப்பேன், நாளைக்கு தெய்வீகத்தோடு மாத்தி மாத்தி நம்மகிட்டயே வருது, ஒரே மனுஷன்ட்டையே எல்லாம் கிடைக்கிறது கலியுகத்துல. இதுல இருந்து நம்ம தீர்வு காணணும்னாக்க சாண்டிங் த மகாமந்திரா தான் ஒரே வழி. ஓகே, when is the best time to start devotional service? எப்போ ஆரம்பிக்கணும்னு கேட்டாக்க அம்மா வயத்துல இருக்கிறதுல இருந்தே ஆரம்பிக்கலாம், பிறந்த குழந்தையிலேருந்து ஆரம்பிக்கலாம். அதை பிறந்த குழந்தையில பண்ணலைன்னா வாலிப வயதுலையும் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பெரியவளை கல்யாணம் அப்பா அம்மா ஆனதுக்கு அப்புறம் பண்ணலாம், இல்லை தாத்தா பாட்டி ஆனதுக்கு அப்புறமும் பண்ணலாம். அஜ்மீலா 88 வயசுக்கு தான் வந்தான் அந்த வழிக்கு இல்லையா. அஜ்மீலா படிச்சவங்களே ஸ்டோரி சொல்லிருக்கேன் அந்த மாதிரி. ஓகே, திரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனம் ஆத்மனக காம குரோதஸ்ததா லோபஸ் தஸ்மாத் ஏதத்ரயம் தியஜேத். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். நம்மள நரகத்துக்கு அழைச்சிட்டு போற 3 கதவுகள் யாரு? காமம், கோபம், பேராசை. இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். காமம், கோபம், பேராசை. இதனால தான் கௌரவர்கள் நாட்டை இழந்தார்கள், எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா தோத்து போனதுக்கு காரணம் என்ன? காமம், கோபம், பேராசை.
ஏதைத் விமுக்த கௌந்தேய தமோத்வாரை ஸ்திதிபிர்நரக ஆசரத்யாத்மனக ஸ்ரேயஸ்ததோ யாதி பராங்கதேம். குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன் உணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரமை இலக்கை அடைகிறான். இந்த 3லேருந்து நம்ம தப்பிச்சு இந்த 3 கதவுல இருந்தும் அனுகூலமான செயல்களை பண்ணிட்டு தெய்வீக செயல்லாம் பண்ணியிருந்தாக்க பகவானை அடைய முடியும். உயிர் வாழி வாழ்வை உன்னத தளத்திற்கு உயர்த்துவதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விதிகளை பின்பற்றுவான் என்றும் விவேகத்துடன் செயல்படுவான் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யஹ சாஸ்திரஹ விதிமுஜ்ஜிய வர்த்ததே காமக்காரதக ந ச சித்தி அவாப்னோதி ந சுகம் ந பராங்கதிம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுவர் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கியோ அடைவது இல்லை. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே காரிய விவஸ்திதோ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்தும் மிகாரசி. எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஓகே, இந்த பக்கத்துல இருக்க பிக்சர் எப்படி, இதுல கிருஷ்ணரும் சுதாமாவும் இதுல சந்தீபனி இன்ஸ்டியூட்ல உட்காந்து அவர் குருஜிகிட்ட எல்லா பாடம் ஆயக்கலைகள் 64 கத்துக்கிறான். அவ கத்துக்கிறச்சு இது ஒரு பெரிய கதையெல்லாம் இருக்கு நிறைய, அதெல்லாமும் படிக்கும் டீட்டெயில்டா நல்லா நிறைய தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஆயக்கலைகள் படிக்கிறச்சே போய் சேர்ந்து படிச்சுட்டு இருக்கா. அங்க படிச்சுட்டு இருக்கிற சமயத்துல இவர் சுதாமா ஒரு ஏழை குடும்பம், கிருஷ்ணர் தான் நமக்கு தெரியும். அவ 2 பேரும் நல்லா படிச்சுட்டே இருக்கா. அவ ஒரு நாளைக்கு அவ ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தார் குருஜி, அதை பண்ணாத போயிட்டாவா. அதுக்கு போனது பனிஷ்மெண்ட் உங்களுக்கு என்னன்னா, இன்னைக்கு ராத்திரி எங்க வீட்டுல சமைக்கணும், நாங்க அதுக்கு சமைக்கிறதுக்கு காட்டுல போய் சுள்ளி பொறுக்கிடுவாங்க. சுள்ளி பொறுக்கிறதுனா என்ன, விறகுல இருந்து இந்த பிரான்ச்சஸ்ல இருந்து உடச்சி எடுத்துன்னு விடுவோமே அந்த காலத்துல எல்லாம். இப்பதானே கேஸ் எல்லாம் வந்திருக்கு, கேஸ் கேரசின் ஸ்டவ், அப்புறம் கேஸ் எல்லாம். முதல்ல அந்த சுள்ளியை எடுத்துட்டு தான் அடுப்பு போடும், அதை எடுத்துன்னு வந்தாதான் வச்சுட்டோம். அவருடைய ஒய்ஃப் குருஜியோட ஒய்ஃப் உள்ள நிற்கிறா. அவ பார்த்துட்டு, என்ன குழந்தைகள் எல்லாம் காட்டுக்கு ராத்திரி சாயங்காலம் சந்தையால் அது பண்ணி ஏதாவது வச்சுன்னா என்ன பண்றது, நீ சும்மா இரு, அவள்லாம் ஒழுங்கா படிக்கல, ஹோம்ஒர்க் பண்ணல, நான் சொன்னதை செய்யல, அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு. அவன் 2 பேரும் காட்டுக்கு போறான். காட்டுக்கு போற வச்சே அவளுக்கு இருட்டு நேரம், அவளுக்கு வயிற்ற வேற பசிக்க ஆரம்பிச்சிட்டு 4-5 மணி ஆயிடுச்சு. அதனால அந்த வீட்டு அந்த மாமி என்ன பண்ணாங்க, அவங்க வீட்டுல இருக்கிற ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க, நொறுக்கு தீனி. அது 2 பொட்டலமா கட்டி, ஒண்ணு சுதாமாக்கும் ஒண்ணு கிருஷ்ணருக்கும் கொடுக்குறான். 2த்தையும் எடுத்துன்னு அவர் காட்டை பார்க்க போறா. போயிட்டு சுள்ளியெல்லாம் பொறுக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு ரொம்ப பசிக்கிறது அப்படின்னு ஒரு பாக்கெட்டை பிரிச்சு சுதாமா திருப்பிட்டார். அதை தின்ன உடனே அவர் பார்த்துட்டே இருக்கார் கிருஷ்ணர். அவருக்கு அந்த பாக்கெட்டை கொடுப்பாரான்னு எதிர்பார்க்கிறாரு. அவர் கொடுக்குற வழியா இல்லை, எனக்கு பசிக்கிறது எனக்கு அப்படின்ட்டு அடுத்த பாக்கெட்டையும் பிரிச்சு திங்க ஆரம்பிச்சிட்டார். அது திங்க ஆரம்பிச்சோடனே சுதாமா கிருஷ்ணர் அவர் ஒரு பார்வை பார்த்தார். எனக்குன்னு கொடுத்த பாக்கெட்டையும் நீ திங்கறியா அப்படின்னு ஒரு பார்வை பார்த்தார். அவ்வளவுதான், அவர் ஏற்கனவே ஏழ்மை, அதுக்கப்புறமா இன்னும் ஏழ்மையாக ஆயிடுச்சு. ஓகே, அந்த மாதிரி கதையெல்லாம் போகும். அப்புறம் வீட்டுக்கு சொல்லி கொடுத்துருக்க அந்த கதையை நீங்க படிச்சுக்கோ. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அதாவது அவங்களுக்கு கொடுத்துக்க, கிருஷ்ணருக்கு கொடுத்த பங்கு அவர் கரெக்டா கொடுத்துருந்தானே ப்ராப்ளம். உனக்கு பசிக்கிறதுனா அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கியிருந்தான்னு சொல்லிருக்கணும். அதையும் பண்ணாத அதையும் எடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆகும். ஏற்கனவே அவர் அந்தன குடும்பத்துல பிறந்து ரொம்ப ஏழையா இருக்கார், அதுக்கு இன்னமும் ஏழையா போயாச்சு. அதுக்கெல்லாம் தான் காம்பன்சேட் பண்ண அப்புறம் அவளும் எடுத்துன்னு போறச்சு. என்ன இருந்தாலும் அவர் நண்பன் இல்லையா, நண்பன் கஷ்டப்படுறது அவரால் பார்க்க முடியல, ஒரு பெரிய வேலை. 15ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி வேதங்களின் எல்லா சட்ட திட்டங்களும் கிருஷ்ணரை அறிவதற்கானவையே. பகவத்கீதையிலிருந்து ஒருவன் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்று பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்தினால் அவன் வேத இலக்கியங்களை அளிக்கப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்தவன் ஆவான். சைத்தன்ய மகாபிரபு இந்த வழிமுறையை எளிமையாக்கினார். என்ன ஈஸியா சொல்லி கொடுத்தார், ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்ல சொன்னார். நம்ம சமைச்சதெல்லாம் எல்லாம் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி பிரசாதமா சாப்பிட சொன்னார்.
அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கற்றுக்கணும் இல்லையா? நரகத்திற்கான 3 கதவுகள் என்ன? இந்த படம் போட்டு காமிச்சிருக்குது, எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் உங்களுக்கு. லஸ்ட், ஆங்கர், கிரேட். காமம், கோபம் அண்ட் பேராசை. 3ம் அதுக்கான நரகத்துக்கான வழி. ஓகே. ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சிட்டு, தெய்வீக அசுர குணங்கள், அசுர இயல்புகள்னா என்ன, தேர்வு செய்தல், நரகத்திற்கான கதவுகள் 3 சொல்லியாச்சு. அனைவரும் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பும் கொடுத்துருக்காரு. தெய்வீக குணங்கள், அசுர குணங்கள், அதான் முதல்ல பிரிச்சது இல்லையா? 6 அசுர குணங்கள் காமிச்சோம். அப்புறம் 26 தெய்வீக குணங்கள் பார்த்தோம் இந்த சாப்டர்ல. ஸோ மாம்பழத்தை பிழிந்தால், இந்த பாடத்திலேருந்து நம்ம கத்துக்கிற பாடம் என்ன? வாழ்க்கைக்கான பாடம். மாம்பழத்தை பிழிந்தால் அது மாம்பழ ஜூஸ் தருகிறது. எலுமிச்சையை பிழிந்தால் அது எலுமிச்சை ஜூஸ் தருகிறது. பிறரால் தொந்தரவு செய்யப்படும் போது நாம் என்ன செய்வது? நாம் தருவது என்ன? மாம்பழத்தை போட்டு கசக்கி போட்டு புழிஞ்சு அதை ஜூஸ் எடுத்துடணும். அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தையும் கசக்கி ஜூஸ் எடுத்துடும். அது கொடுத்தா கூட அது நல்லதுதான் கொடுக்கறது. அதே மாதிரி நம்ம யாராலும் தொந்தரவு பட்டாலும் அவன் அப்படி அழிஞ்சு போகணும்னு நம்ம யாரையுமே நினைக்கக்கூடாது. அவளுக்கு நம்ம தரது என்ன? நல்ல நல்ல காரியங்களா செஞ்சு அவளை அவமானப்படுத்தி அவளுக்கு அப்படியே அவளுக்கு புரியலையா, நீங்க கவலைப்படாதீங்க, கடவுள் இருக்கார், அதுக்கு மேல அவளுக்கு வெளிவிடுவார். நம்ம பண்றது நம்ம மனசு சந்தோஷத்துக்கு நம்ம நல்ல காரியங்கள் செய்யப்படும். பிறரால் தொந்தரவு செய்யும் பொழுது நாம் தருவது என்ன? நாம் தருவது மற்றவங்க தொந்தரவு பண்ணா கூட நம்ம அவளுக்கு நன்மை தான் செய்யணும். அதுதான் இந்த பாடத்துல நம்ம கத்துட்ட வாழ்க்கைக்கான பாடம். ஸோ இதுக்கு நடுப்புற சாப்டர் இதோட முடிஞ்சாச்சு. ப்ரேயரோட சொல்றேன். உங்களுக்கு ஒரு குட்டி கதையும் சொல்லிடுறேன். ஓகே. சிசுபாலன் கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிசுபாலன் சேதி மன்னனுக்கு பிறந்தவன். அவருக்கு 4 கையும் 3 கண்ணோட பிறந்தான். அதனால அவ பெற்றோர்கள்லாம் ரொம்ப பயந்து போயிடுறார். இது எப்படி அவனை வீட்டை விட்ட துரத்தி விடலான்னு. அது அப்போ மேலேருந்து ஒரு வானத்துல இருந்து ஒரு அசுரீதி மாதிரி ஒரு குரல் கேட்கறது. உன் புள்ள அதிர்ஷ்டசாலி, வலிமையாவும் இருப்போம், சிறந்தவனாவும் இருப்பான், அதை பத்தி பயப்பட வேண்டாம், அவனை கவலையின்றி போற்றுங்கள் அப்படின்னு. அவனை தைரியமா நீங்க வளர்க்கலாம் அப்படின்னு. அவனே பெற்றோர் ஊர்ல இருக்கிற எல்லா அரசர்களையும் கூட்டின்னு யாரை கொல்பவன் என்று பார்க்க குழந்தையை ஒவ்வொருவன் அவ மடியில யார் மடியில உட்காந்துக்கிறாளோ அப்போ எக்ஸ்ட்ரா கை கால் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கீழே விழுந்துடும், அவன் தான் கொல்ல போறான் அப்படின்னு சொல்றான். ஒவ்வொரு மடியிலையும் அமர்த்தி பார்க்குறான். அதை பார்த்தா அந்த கடைசியில கிருஷ்ணரும் பலராமனும் வரா. அப்போ சேடி நாட்டு சேடி நாட்டுக்கு ராணியோட மருமகன்கள் என்பதால் வந்தனர். சேடியின் அரசி கிருஷ்ணரின் தந்தை வாசுதேவரின் சகோதரி. கிருஷ்ணர் சிசுபாலனை தன் மடியில் வைத்தவுடன் சிசுபாலனின் கூடுதல் கைகள் உதிர்ந்து அவனுடைய 3வது கண் மறைந்தது. சிசுபாலனின் மரணம் கிருஷ்ணரின் கைகளால் விதிக்கப்பட்டதை குறிக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணர் அவரை 100 முறை காப்பாற்றுவதாக உறுதி அளிக்கிறார். சிசுபாலனின் மரணத்திற்கு கிருஷ்ணரே காரணமாவார் என்று பார்த்த அவரது தாய் தன் மகனை கொல்லாது என்று இறைவனிடம் வேண்டினார். மகாபாரதத்தில் சிசுபாலனின் தாயாருக்கு அவரது மருமகனான கிருஷ்ணர் தனது உறவினரை 100 முறை மன்னிப்பதாகவும் வரம்பு மீறினால் அவரை கொன்று விடுவதாகவும் சபதம் செய்தார். சிசுபாலன் முன்பு சிசுபாலன் கிருஷ்ணருடன் பலமுறை சண்டையிட்டார். ஒருமுறை கிருஷ்ணன் தனக்கு நிச்சயிக்கப்பட்ட ருக்மணியுடன் ஓடிப்போய் சிசுபாலன் மற்றும் ருக்மணியின் சகோதரின் கூட்டுப்படைகளை தோற்கடித்தார். நாரத முனி கிருஷ்ணருக்கு முன்பு இரண்யகசிபை கொன்ற போது அந்த அரக்கன் சிசுபாலனாக மீண்டும் பிறந்து அழிக்கப்பட வேண்டும் என்பதை நினைவுபடுத்தினார். யுதிஷ்டரின் யாகத்தின் சிசுபாலனின் முடிவு. ஒருமுறை பாண்டவரின் மூத்த சகோதரன யுதிஷ்டர் ஒரு புகழ்பெற்ற ராஜசூய யாகம் நடத்தினார். பல அரசர்களையும் இளவரசர்களையும் அழைத்தார். சிசுபாலனுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. அங்கு கிருஷ்ணரை பார்த்த சிசுபால் கிருஷ்ணரை அவதூறாக பேசினார். கிருஷ்ணர் சரியாகவே இருந்தார், ஒண்ணுமே பண்ணல கிருஷ்ணர். கடைசியாக என்ன பண்ணார் அவர் கிருஷ்ணர்? அது அவரது 100வது முறை கேட்டு சென்ற போது கிருஷ்ணர் அவன் பக்கம் திரும்பி தன் சுதர்சன சக்கரத்தை எடுத்து சிசுபாலனை நோக்கி வீசினார். சிசுபாலனின் தலையை சக்கரம் சிசுபாலனின் தலையை பெற்றது. கூட்டத்தினர் ஆரம்பி. இது சிசுபாலன் கதை. இன்னும் இதை பத்தி டீட்டெயில்டா நல்ல படிங்க, கூகுள்ல எடுத்துச்சுன்னு படிங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. சும்மா அதை பத்தி ஒரு சிசுபாலனுடைய கதையை உங்களுக்கு ஆரம்பிச்சு வச்சேன். வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியை வச்ச
பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா Hare Krishna, Hare Krishna, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, Krishna Krishna, Hare Hare, ஹரே ராம ஹரே ராம, Hare Rama, Hare Rama, ராம ராம ஹரே ஹரே. Rama Rama, Hare Hare. என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிவிடுங்க 10 வாட்டி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தெய்வாசுர சம்பத் விபாக யோகோ நாம ஷோடசோத்யாயக.